கவினோட பிளடி பேக்கர் படத்துக்கு மக்கள் கிட்ட இருந்து அதிகமான ஆதரவு கிடைச்சுச்சு. இதனால இந்த படத்துக்கு அதிகமான புக்கிங் கிடைச்சாலும், அந்த அளவுக்கு ஸ்க்ரீன்ஸ் அதிகமா தியேட்டர்ல கிடைக்கல. அதனால பார்த்தீங்கன்னா வசூல் கொஞ்சம் கம்மியா தான் கிடைச்சிருக்கு. பட் போக போக இந்த படத்துக்கும் ஸ்க்ரீன்ஸ் கொஞ்சம் அதிகமா கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால இந்த படம் கொஞ்சம் ஓரளவுக்கு ஒரு 60,00,00,000, 70,00,00,000 வரைக்கும் வசூல் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதுக்கு மேல வந்துச்சு அப்டின்னா கவினுக்கு இது ஒரு மிகப்பெரிய பிளாக் பஸ்டரா இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. பட் 100,00,00,000லாம் வசூல் பண்ணுமா அப்டின்றது ஒரு சந்தேகமான விஷயம் தான். ஏன்னா பெரிய நடிகர்கள் படம் மட்டும் தான் 100,00,00,000 வசூல் பண்ணுது. என்னதான் படம் நல்லாவே இருந்தாலுமே கூட சின்ன நடிகர்களுடைய படம் பெரிய லெவல்ல வசூல் பண்ண மாட்டுது. பட் கவின் இனிமே சின்ன நடிகர் அப்டின்ற கேட்டகரில வரமாட்டாரு. ஓரளவுக்கு ஒரு ஒரு நல்ல நடிகர் அப்டின்ற பேர் இந்த படத்துல வாங்கிட்டாரு. இந்த படம் முதல் நாள் மட்டும் பார்த்தீங்கன்னா 2,15,00,00,000 தான் வசூல் பண்ணியிருக்கு. பட் நிச்சயமா அது அதிகமாகும்.